எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று படிக்கிறீங்களா யாராவது? எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரோணம் ச பீஷ்மம் ச ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யாம் அபியோத வீரான் மயா ஹதம் ஸ்வாம் ஜஹிமாவ்யதிஷ்டா யுத்யஸ்வ ஜேதாசி ரணே சபத்னான். ஜெயத்ரன், கர்ணன் மற்றும் இதர மகாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிர்களை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாசா ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமானா கிரீதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் சாகத்கதம் பீத பீதா பிரணம்ய. ஏதஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் சாகத்கதம் பீத பீத பிரணம்ய. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிலிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய இது முடிச்சிட்டோம்ல. சஞ்சய உவாச்சா அர்ஜுன உவாச்சா ஸ்தானே ரிஷிகேஷ தவா பிரகீர்த்யா ஜகத் பிரஹ்ஷ்யஸ்தி அனுரஜ்யதே ச ரக்ஷாம்சி வீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச திருத்த சங்கஹ. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே ரிஷிகேஷ தவா பிரகீர்த்யா ஜகத் பிரஹ்ஷ்யஸ்தி அனுரஜ்யதே ரக்ஷாம்சி வீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச விசித்த சங்கஹ. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கஸ்மாத் சதேனா நமரன் மகாத்மன் கரியசே பிராமணோபி ஆதி கர்த்ரே அனந்த தேவேஷ ஜெகன் நிவாசா தம் அக்ஷரம் சதசத் தத்பரம் யத். கஸ்மாத் சதேன நமோ மகாத்மன் கரியசே பிரம்மணோப்யாதி கர்த்தரே அனந்த தேவேஷ ஜகத் நிவாசா தம் அக்ஷரம் சத் அசத் தத்பரம் யத். ஹரே கிருஷ்ணா. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்த கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. त्वमादिदेवा पुरुषः पुराणस्त्वमस्य विश्वस्य परं தானம் வேதாஷி வேத்யம் ச பரம் ச தாமா த்வயா ததம் விஸ்வம் அனந்த ரூபம்.
त्वम् त्वमादि देव पुरुषः पुराणा त्वम् अस्य विश्वस्य परं निदानम् एतासि वेद्यं च परं सदाम त्वया ततं विश्वम् अनन्तरूप। कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாயுர்யமோக்னிர் வருணா சசங்கா பிரஜாபதிஸ்த்வம் பிரபிதாமஹஸ்ச நமோ நமஸ்தேஸ்து சஹஸ்ர கிருத்வா புனశ్చ பூயாபி நமோ நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. शशांक प्रजापति स्वं प्रपितं महेश नमो नमस्ते सेस्तु सहस्रकृत्वः पुनश्च भूयोऽपि नमस्ते। हरे कृष्ण. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாழியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம புருஷ்டாத் அத பிரஸ்ததஸ்தே நமஸ்துதே சர்வத ஏவ சர்வா அனந்த வீர்யாமித விக்ரமஸ்த்வம் சர்வம் சமோப்னோசி ததோசி சர்வஹ. நமः पुरस्तादपृष्टस्तस्ते वसुने सर्वद एव सर्व अनन्तविरायिमिद विक्रमस्तं सर्वं समाप्नोषि ततोऽसि सर्वम्. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவியிருப்பதால் நீரே எல்லாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சகேதி மத்வா பிரசபம் யுத் உக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சக்கேதி அஜ்ஞானதா மஹிமானம் தவேதம் மயா பிரமாதம் பிரணயேன வாபி. प्रसभं यत्उक्तं हे कृष्णाये यादवाये सखेति अजानता महिमानं तवेदं प्रमादात् प्रणयेन वापि। हे कृष्ण. यक्षावहाशातम् असत्कृतोऽसि विहारसह्यासन भोजनेषु एको तवापि अच्युता तत्समक्षं तक्षामये त्वाम् अहम् अप्रमेयम्। यक्षावहासार्थम् असत्कृतोऽसि विहारसह्यासन ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் இளைப்பாறிய போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்கள் தனியாகவும் சில சமயங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிதா ஸ்ரீலோகஸ்ய சராச்சரஸ்ய த்வாமஸ்ய பூஜஸ்ச குருர்கரீயான் நாத்வம் சமோஸ்தி அப்யதிக்கா குடோன்யோ காத்ரயேபி அப்ரதிமா பிரபாவ.
विलासी लोकस्य चराचरस्य अस्य गुरुर्यक्ष गुरुर्हृदयात् समोसर्जत यदि के प्रदिं प्रभावा। இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்கு உரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த உலகில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் பிரணம்யா பிரணிதாய காயம் பிரசாதயே த்வம் அஹமீஷமீத்யம் பித்தேவ புத்ரஸ்ய சகேவ பிரியா பிரியாயார்ஹசி தேவ சோதும். प्रणम्य प्रणिधाय कायं प्रसादेय त्वम् अहमीशयीयं विदेव पुत्रस्य सखोऽपि सखः प्रियः प्रियायाहसि देव सोढुं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. உயிர் வாழ்வியாலும் வணங்கப்பட வேண்டிய பரம புருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்துக் கொள்கிறார்களோ, அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा. अदृष्ट पूर्वं हृषितोऽस्मि दृष्ट्वा बायेन चापव्यतिरं मन्नो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीदा देवस्य जगन्निवासा. अदृष्टपूर्वं दृष्टवया प्रवियं दर्शय देवरूपं जगन्निवासा. हरे कृष्ण. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனை, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. किरीटिनं गदिनं चक्रहस्तं इच्छामि त्वां दृष्टुमहं तथैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. हरे कृष्ण. किरीटिनं गदिनं चक्रहस्तं इच्छामि त्वां दृष्टुमहं तथैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடன் இறைவனே, தலையில் மகுடத்துடன் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवाच मया प्रसन्नेन तवार्जुने नित्यं रूपं परं दर्शितमात्मयोगात् तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे त्वमन्येन न दृष्ट्वा पूर्वम्. भगवानुवाच मया प्रसन्नेन तवार्जुने तं परं दर्शितम् आत्मयोगात् तेजोमयं முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा. न वेदयज्ञाद्ययनेर्न दानेर्न च क्रियाभिर्न
उग्रैः एवं रूपासकं निर्लोके दृष्टुं त्वदन्येन कुरु प्रवीर न वेद क्रियाभिरुग्रयः एवं रूपः शक्नुमहं निर्लोके अन्येन गुरु குருப்பிரவீர குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माते व्यतामा च विमूढ भावो दृष्ट्वा रूपं घोरमीद्रममेदं व्यापेत बिभ्रीप्रीतामान मना पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य हरे எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனத்துடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण संजय उवाच इति अर्जुनं वासुदेवस्ततोक्त्वा सखं रूपं दर्शयम् आश भूयः आश्वस्ययाम् आश चावीतं एनं भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा संजय उवाच திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடன் தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि वृद्धा साचेता प्रकृतिं गतः अर्जुन उवाच கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण श्री भगवान उवाच सुदुर्दशम् इदं रूपं दृष्टवामस्मि मम देवापि अस्य रूपस्य नित्यं दर्शन काङ्क्षिणः श्री भगवान उवाच सुदुर्दशम् इदं रूपं दृष्टवामस्मि मम हरे कृष्ण. முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण नाहं विदेर्न तपस्या नादानेन च चेज्ञया साख्या एवं विदो द्रष्टुं दृष्टवान् अस्मि असि मां यथा. हरे कृष्ण
உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடும் தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்த்யாத்வனன்யாய சகா பக்த்யாத்வனன்யாய சக்யாஹம் அவம் வித்தோர்ஜுனா ஞாதும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்தும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ணா. அஹம் ஏவோ விதார்ஜுனா ஞாதும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்தும் ச பரந்தப. அர்ஜுனா, உன்மின் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ள முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபு லாஸ்ட் ஒன் படிக்கலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா. மத் கர்ம கிருத் மத் பரமோ மத் பக்த சங்க விருஜாஹ நிர்வைர சர்வபூதேஷு யே சமாமேதி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா சாரி பிரபு படிங்க பிரபு. ஜானகிராமன் தொண்டு மட்டுமே என்னை முழுமுதல் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதோடு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதையின் விஸ்வரூபம் என்னும் 11ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே. நிகம கல்பதரோர்கலிதம் பலம். ஹரே கிருஷ்ணா. சுகமுகாதம்ருதத்ரவ சம்யுதம் சுகமுகாதம்ருதத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம். பாகவதம் ரசமாலயம். பிபத பாகவதம் ரசமாலயம். பாகவதம் ரசமாலயம். புராரசிகா புவி பாவுகாஹ. ரசிகா புவி பாவுகாஹ. கோபகியம் ஸ்தனகாலகூட்டம் जिघांसयापाययतादसाध्वी लवेगतिन्दात्रियुचितां ततोऽन्यम् अम्बा दयालुं शरणं व्रजेम. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 4 o'clock சைத்தன்யா சரிதாமிருதா, 4:45க்கு ஸ்டோரி. நீங்க எல்லாம் ஏன் பகவத்கீதா நம்ம படிக்கிறோம்னு நீங்க சொல்ல போறீங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ல போறேன் எதுக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து லெவல் 3 இது NOI. ஹரே கிருஷ்ணா. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். மாதாஜி, நீங்க இந்த 11th சாப்டர்ல ஒரு क्वेश्चन கேட்டிருந்தீங்கல மாதாஜி. கரெக்ட். 11th சாப்டர் எத்தனாவது சாப்டர்? கரெக்ட். அதுவும் தாமரை கண்கள், அப்புறம் அவருடைய கைகள், வாய். இல்ல, ஆனா ரெஃபரன்ஸ் எங்கன்னு சொல்லிட்டு நீங்க 4 o'clock செஷன்ல பேசலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். நமஸ்காரம் பத்மா மாதாஜி, பிரேம மாதாஜி, பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 8வது பதம், இப்ப ஹிரண்யாக்ஷன் மற்றும் ஹிரண்யகஷனுடைய பிறப்பு, சோ அதனால் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், சோ தேவர்கள் எல்லாம் எதை உணர்கிறார்கள், சோ பிற உலகங்களிலுடைய நிலைகளை பற்றி எல்லாம் நாம் இந்த ஒரு சாப்டர்ல வந்து பார்த்துட்டே வரோம். ஓகே, 9வது மாதாஜி, பதம் 9. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. சோ தயவு செய்து அன்மியூட் பண்ணாதீங்க. வாசிக்கும் பொழுது மட்டும் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ். அந்தர் கிரமேஷி முகதோ வமந்தயோ வஹ்னிம் உல்பனம் ஸ்ருகாலோலாலூக தங்காரை பிரணேதுர் அஷாவம் சிவாஹ. ஜானகிராமன் பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 11 தானே மாதாஜி? 9. அந்தர் கிராமேஷி முகதோ வமந்தியோ பஹ்னிம் உல்பனம் சுருகாலோ லூக தங்காரை பிரணேதேர் அஷாவம் சிவா. அந்தர் உட்பகுதியில் கிராமேஷி கிராமங்களில் முகத வாயிலிருந்து வமந்திய உமிழ்ந்தன வாக்மித்தி உல்பனம் அச்சம் தரத்தக்க சுருளுக ஓநாய்கள் உலூக ஆந்தைகள் தங்காரை அவற்றின் அலர்களுடன் பிரணேது அவற்றிற்கான அதிர்வுகள் உருவாக்கின. அசிவம் ஊளையிட்டன. சிவம் பெண் ஓநாய்கள். மொழிபெயர்ப்பு: கிராமங்களில் உட்பகுதியில் பெண் ஓநாய்கள் ஊளையிட்டன. அவற்றின் வாயிலிருந்து அவை தீயை உமிழ்ந்தன. ஓநாய்களும் ஆந்தைகளும் இவருடன் சேர்ந்து அலறின. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அந்தர் கிராமேஷி முகதோ வமந்தயோ வஹ்னிம் உல்பனம் ஸ்ருகாலோ லூக டங்காரைஹி பிரணேதுர் அக்ஷாவம் சிவாஹ. அந்தர் உட்பகுதியில் கிராமேஷி கிராமங்களில் முகத வாயிலிருந்து வமந்தய உமிழ்ந்தன வாஹ்மின் தீ உல்பனம் அச்சம் தரத்தக்க ஸ்ருகால ஓநாய்கள் உலூக ஆந்தைகள் தங்காரை அவற்றின் அலறல்களுடன் பிரணேதுகு அவற்றிற்கான அதிர்வுகளை உருவாக்கின. அசீவம் ஊளையிட்டன. சிவம் பெண் ஓநாய்கள். சோ கிராமங்களில் உட்பகுதியில் பெண் ஓநாய்கள் வந்து ஊளையிட்டன. அவற்றின் வாயிலிருந்து அவை தீயை உமிழ்ந்தன. ஓநாய்களும் ஆந்தைகளும் இவைகளுடன் சேர்ந்து அலறின. சோ பெண் ஓநாய்கள் வந்து ஊளையிட்டு அவங்களுடைய வாயில வந்து அக்னியை வந்து உமிழக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது ஏதாவது ஆண் ஓநாய்களும் ஆந்தைகளும் வந்து அதை கண்டு அதாவது அலறின என்று இந்த பதத்துல வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதாவது சூழ்நிலை, இவர்களுடைய அவதாரத்தின் போது என்னெல்லாம் அமங்கலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம இந்த இடத்துல பார்க்கிறோம். எஸ் பி விஜயகுமாரி மாதாஜி. சங்கீதவத்ரோ தவனத் உன்னமய்ய சிரோதரம் தராம் வியமுஞ்சன் விவிதா வாஷோ கிரமாசிங்கா சதஸ்ததஹ. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சங்கீதவத்ரோத்வனத் உன்னமய்ய சிரோதராம் வயமுஞ்சன் விவிதா வாச்சோ கிராம சிங்காஸ்ததஸ்ததக. சங்கீதவத்
பாடுவது போலவும், ரோதனவத் அழுவது போலவும், உன்னமைய உயர்த்தி, சிரோதரம் கழுத்தை, வியமுஞ்சன் வெளியிட்டன, விவிதா பலவித, வாற்றோ குரல்களில், கிராம சிங்காக நாய்கள், ததஸ்தத இங்கும் அங்கும். நாய்கள் மொழிபெயர்ப்பு. நாய்கள் இங்கும் அங்கும் ஓடி பாடுவது போலவும் அழுவது போலவும் பலவித குரல்களில் தங்கள் கழுத்தை நிமிர்த்தி கொண்டு குரைத்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நாய்களுடைய பிரபாவத்தையும் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். சங்கீதவத் ரோதனவத் முன்னமைய சிரோதராம் வியாமுஞ்சன் விபிதா பாஷோ கிரமாசிங்காஸ்ததஸ்ததஹ. சங்கீதவத் பாடுவது போலவும், சோ ரோதனவத் அழுவது போலவும், உண்மைய உயர்த்தி, சிரோதரம் கழுத்தை, வியமுஞ்சன் வெளியிட்டன, விவிதா பலவித, வாசோ குரல்களில், கிராம சிங்காக நாய்கள், ததஸ்தத இங்கும் அங்கும். நாய்கள் இங்கும் அங்கும் ஓடி பாடுவது போலவும் அழுவது போலவும் பலவித குரல்களில் தங்கள் கழுத்தை நிமிர்த்தி கொண்டு குரைத்தன. சோ நாய்களும் கூட இந்த மாதிரி செயல்களை செய்வதை இந்த இடத்துல இப்ப கூட நம்ம இந்த நாய்கள் அதாவது மத்திய ராத்திரியில எதற்காகவோ அழக்கூடிய சத்தங்களும் நம்ம கேட்கும் பொழுது அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் மரணிக்கிறது கூட சொல்றாங்க, சகுனங்களாக சொல்வாங்க. அது நமக்கு உண்மையா என்பது தெரியாது. பட் அதாவது அசம்பாவிதம் நிகழப் போகின்றது என்பது அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ ஈவன் நம்ம வில்லேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா, இந்த காட்டு பகுதி கிட்ட இருக்கக்கூடிய வில்லேஜ்ல இந்த ஓநாய்கள் கத்துறது இதெல்லாம் இன்றைக்கு கூட உண்டு என்பதும் சொல்லப்படுவதை நாம கேட்டிருக்கிறோம். கராசா கர்ஷனஷ சத்த குரை நந்தோதராதலம் கார்கார ரசபசாமத்தா பிரயதாவன் வரூயஷி. எஸ் கீதா மாதாஜி வாசி. கீதா மாதாஜி ஹேண்ட் வாசிங்க மாதாஜி. கராச்சா கர்ணாஸ்ரீச சுத்த குரை நந்தோதராத்தலம் கார்கார ரபாசா மத்த பிரயாதாவான் வரு யக்ஷி. கார கழுதைகள், சா மற்றும் கர் கணாஷி கடினமான, சுத்த ஓ விதுரா குரை அதன் குளம்புகளுடன், ரந்தோ பாடும்படி, தரா தளம் பூமியின் மேற்பரப்பில், கார்கார கத்தி, ரபசா கடுமையாக, மத்த பைத்தியம், பாரிய தவான் இங்கும் அங்கும் ஓடின, வருஷ மந்தையாக, ஓ விதுரனே மந்தையாக கழுதைகள் தரையின் மேல் தங்களது கடுமையான குளம்புகள் படும்படியாக கடுமையாக கத்தி கொண்டு இங்கும் அங்கும் ஓடின. பொருளுரை. கழுதைகள் கூட ஒரு இனமாக மதிக்கப்படுகின்றன. அவை கூட்டமாக இங்கும் அங்கும் மகிழ்ச்சியுடன் ஓடும் போது அது மனித சமுதாயத்திற்கு தீய அறிகுறி என்பது இங்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. கராஷா கர்கணீஷ சப்த குரை நந்தோதராதலம் கார்கார ரபசா மத்தாக பிரயதாவன் வரூயஷி. கரா கழுதைகள், சா மற்றும் கர்கணீஷ் கடினமான, கூத்த ஓ விதுரா குரை அதன் குளம்புகளுடன், கிரந்தோ படும்படி, தராதலம் பூமியின் மேற்பரப்பில், கார்கார கத்தி, ரபசா கடுமையாக, மத்தா பைத்தியம், ஹரியதவான் இங்கும் அங்கும் ஓடின, வருயஷி மந்தையாக, ஓ விதுரனே மந்தையாக கழுதைகள் தரையின் மேல் தங்களின் கடினமான குளம்புகள் படும்படி கடுமையாக கத்திக்கொண்டு இங்கும் அங்கும் ஓடின. சோ இந்த மாதிரியான செயல்கள் கழுதையிலிருந்து வரும் பொழுது அதெல்லாம் அபச குணங்களாக கருதப்படுகின்றது. கழுதைகள் கூட ஒரு இனமாக மதிக்கப்படுகின்றன. அவை கூட்டமாக இங்கும் அங்கும் மகிழ்ச்சியுடன் ஓடும்போது அது மனித இன சமுதாயத்திற்கு தீய அறிகுறி என்பதை இங்கு புரிந்து கொள்ளப்படுகின்றது. இதெல்லாம் சகுனங்கள்.
அதாவது ஏதோ ஒன்று ஆபத்து வரப்போகின்றது என்பதை வந்து முன்னரே உணர்த்தக்கூடிய சகுனங்கள் சிலது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது இந்த பதங்கள்ல இருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். ருதந்தோராசபத்ரஸ்தா நிடாதுபதன் ககாஹ கோஷேரண்யேஷா சப்பஷா பஷாவஹ ஸ்ரீக்ருத் மூத்ர மூத்ர மகுர்வத். ஜெய் மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ருதந்தோராசபத்ரஸ்தா நிடாதுபதன் ககாஹ கோஷேரண்யே ச பஷாவ ஸ்ரீக்ருத் மூத்ர மகுர்வத். ருதந்த அச்சம் காரணமாக கதறல், ராசவ கழுதைகளால், திரஸ்தா பயந்து, நீடா கூட்டிலிருந்து, உதபதன் பரந்தன, ககா பறவைகள், கோஷே மாட்டுத் தொழுவத்தில், அரண்யே காட்டில், ச மற்றும் பஷீவ கால்நடைகள், ஸ்ரீகிருத் சாணம் சாணம் மூத்திரம் சிறுநீர், அபூர்வத் போயின. மொழிபெயர்ப்பு: கழுதைகளின் கத்தலால் அச்சமுற்ற பறவைகள் அதன் காரணமாக கதறிக்கொண்டு கூட்டை விட்டு பறந்து போயின. அதன் விளைவால் மாட்டுத் தொழுவத்திலும் காடுகளிலும் உள்ள கால்நடைகள் சாணமும் சிறுநீரும் கழித்தன. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. எஸ். சதக்ருவந்தோராசபத்ரிஸ்தஸ்தானிடாதுபத்னகஹ கோஷேரண்யேஷே பஷாவ ஸ்ரீக்ருத் மூத்ர மகுர்வத். ருதந்தா அச்சம் காரணமாக. இந்த மாதிரி அபுஷகுணங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா வரும்பொழுது வெவ்வேறு இனத்துல இருக்கக்கூடிய அந்த உயிர்வாழிகளுடைய செயல்களை எல்லாம் அந்த சகுனங்களுக்கு வந்து எவ்வாறு வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த பதங்கள்ல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இன்றைக்கு கூட இந்த மாதிரி சகுனங்களை எல்லாம் நம்ம பெரியோர்கள் வீட்டுல இருக்கிறவங்க வந்து கேட்கும் பொழுது ஏதோ ஒன்று ஒரு ஆபத்து, அதாவது வரப்போகின்றது என்பதை பற்றி அறிகுறியாக எடுத்துரைப்பார்கள் வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க. சோ ரசபா கழுதைகளால், தரஸ்தா பயந்து, நீடா கூட்டிலிருந்து, உதபன் பரந்தன, ககா பறவைகள், கோஷே மாட்டு தொழுவத்தில், அரண்யே காட்டில், ச மற்றும் பவஷீவ கால்நடைகள், ஸ்ரீக்ருத் சரானம் மூத்திரம் சிறு நீர், அகுர்வத் போயின. சோ கழுதைகளுடைய கத்தலால் அச்சமுற்ற பறவைகள். கழுதைகள் நினைக்கும் நம்ம பாடுறது வந்து சங்கீதம் நினைக்கும், ஆனா உண்மையிலே கழுதைகள் கத்தும் பொழுது அது ஒரு நல்ல சகுனங்களாகவே கருதப்படுவது கிடையாது. சோ அச்சமுற்ற அதன் காரணமாக கதறிக்கொண்டு கூட்டை விட்டு பறந்து போயின. சோ அந்த சப்தத்திற்கு வந்து பறவைகளும் தங்களுடைய கூட்டிலிருந்து பறந்தோடின. அதன் விளைவால் மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுகளும் கூட பாத்தீங்கன்னா கால்நடைகள் எல்லாமே பயத்தினால வந்து சாணமும் சிறுநீரும் கழித்தன என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. காவோ தரஸ் தரஸ் நஸ்கிருத் தோஹாஸ்தோயதா பூயவஷினஹ வியருதந்தேவலிங்கானி த்ருமாபேதுர்வினானிலஹ. யார் வாசிக்கிறீங்க? எஸ், ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கிறீங்க. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி பண்ணிட்டேன் மாதாஜி. காவோத்ர சந்திருஷ்ய தோஹாஸ்தயோயத பூயவர்ஷினஹ வியருத்த தேவாலிங்காணி த்ருமா பேதுர்வினானில. காவ பசுக்கள், அத்ரசன் பயந்தன, அஷ்ருக் ரத்தம், தோஹா விளைச்சல், தோயதா மேகங்கள், பூய ஷீல் வர்ஷின மழை பெய்தல், வியருத்தத் கண்ணீர் வடித்தன, தேவலிங்காணி கடவுள்களின் சிலைகள், திருமா மரங்கள், பேது கீழே விழுந்தன, வினா இல்லாமல், அனிலம் காற்றடித்த. மொழிபெயர்ப்பு: பசுக்கள் பயந்து போய் பாலுக்கு பதிலாக குருதியை பொழிந்தன, மேகங்கள் மழைக்கு பதிலாக சீலை வடித்தன, கோயில்களில் இருந்த கடவுளர்களின் சிலைகள் கண்ணீர் வடித்தன, பலத்த காற்று ஏதும் அடிக்காமலேயே மரங்கள் கீழே விழுந்தன. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு அபசகுணங்கள் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். மாதாஜி சீழனா என்ன மாதாஜி? மேகங்கள் மழைக்கு பதிலா சீழனாக்கா அதாவது அது
நம்ம இப்போ ஒரு நம்ம உடம்புல இருந்தாங்க புண்ணுல உடம்புல சீழ் இருந்து வந்தா சீழ் வரும். அந்த மாதிரிதான். அதாவது மழை நீருக்கு பதிலாக உபயோகமற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து வந்து விழுகின்றதுன்றது அர்த்தம். அந்த இடத்துல இருந்து ஒரு திரவ மாதிரி கட்டியும், அதுதான் எஸ் எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. சீல்ங்கிறது பஸ் மாதாஜி. எஸ் எஸ் எஸ், கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். ஓகே, நாம இப்போ எஸ் காவோ ரத தரசன்னஸ்கிருத்தோ ஹாஸ்தோ யதா பூய வர்ஷிணஹ व्ययरूदन् देवलिङ्गानि உமாவேதுர்வினானிலஹ. காவ பசுக்கள், அத்ர சந்த் பயந்தன, அஸ்ருக் ரத்தம், தோஹா விளைச்சல், தோயதா மேகங்கள், பூய சீழ், வர்ஷின மழை பெய்தல், வியருணதந்த் கண்ணீர் வடித்தன, தேவலிங்காணி கடவுளர்களின் சிலைகள், திருமா மரங்கள், பேது கீழே விழுந்தன, வினா இல்லாமல், அனிலம் காற்றடித்தல். சோ பசுக்கள் பயத்தினால் வந்து அதாவது பாலுக்கு பதிலாக ரத்தத்தை அதாவது குருதியை வந்து பொழிந்தன. சோ மேகங்கள் எந்த அளவுக்கு அந்த பயத்தினுடைய இம்பாக்ட் பசுக்கள் இருக்கிறதுலே ரொம்ப சாதுவான ஒரு விலங்கு எதுன்னா பசுதான் இல்லையா? பசுவை போல இருக்கா அப்படின்னு கூட சொல்லுவாங்க சில பேருக்கு, அவங்களுடைய தன்மையை குவாலிட்டியை பொறுத்து. அப்படிப்பட்ட பசுக்கள் பயந்து போய் பாலுக்கு பதிலா ரத்தத்தையே வந்து பொழிந்தன. மேகங்கள் மழைக்கு பதிலாக தீழை வடித்தன. கோயில்களில் இருந்த தேவர்களாக கடவுளர்கள் எல்லாருமே சிலைகளிலிருந்து கண்ணீர் வந்து வடிந்தன. பலத்த காற்று ஏதும் அடிக்காமலேயே, காற்றே அடிக்காமல் மரங்கள் வந்து கீழே விழுந்தன. அப்படின்னா எந்த அளவுக்கு அபசகுணம் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் புஷ்பம் மாதாஜி. நெக்ஸ்ட். கிரஹான் புண்ணியமானந்தே பகவான் ஷாபி தீபிதாக அதிஷேரூபக்ரக்தயா பரஸ்பரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிரகான் புண்ணிய தமானந்தே பகனாம் ஷாபி தீபிதாக அதிசேருர்வக்ரகத்ய யுயூதுஷ்ய பரஸ்பரம். ஹரே கிருஷ்ணா. கிரகான் கோள்கள், புண்ணிய தாமத் மிகவும் உகந்த மிகவும் உகந்த அணையே பிற பின்னால் வரும் தீமையை காட்டும் கோள்கள், பகனாந்த் சுடர் ஒளி வீசுபவை, ச மற்றும் அபி உடன், தீபிதா ஒளி காட்டும், அதிசேரு மேலே கவிழ்ந்திருந்தது, வக்ரகத்யா பின்னோக்கி செல்லும் வழி, யுயுது சண்டைக்கு வந்தன, ச மற்றும் பரஸ்பரம் ஒன்றுடன் ஒன்று. மொழிபெயர்ப்பு. தீய அறிகுறி காட்டும் கோள்களான செவ்வாய் மற்றும் சனி போன்றவை மிகவும் உகந்த கோள்களான மிகவும் உயர்ந்த கோள்களான புதன், வியாழன் மற்றும் வெள்ளி போன்ற பற்பல நட்சத்திர கூட்டங்களை விட அதிக ஒளியுடனும் மேம்பட்டும் சுடர்விட்டும் ஒளிந்தன. பின்னோக்கி செல்வது போல் தோன்றினும் இக்கோள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. பொருளுரை. முழு அண்டமும் இயற்கையின் 3 வித குணங்களின் கீழ் இயங்குகின்றது. அந்த வாழும் உள்பொருள்களில் சத்வகுணம் உள்ளவையாக இருப்பன எல்லாம் நன்மை தரும் உயிரினங்கள் எனப்படும். நல்ல நிலங்கள், நல்ல மரங்கள் முதலியன இது கோள்களுக்கும் அதே மாதிரி தான். பல கோள்கள் நன்மை தருபவையாக கருதப்படுகின்றன. பிற கோள்கள் எல்லாம் நன்மை தராதவையாக கருதப்படுகின்றன. சனி, செவ்வாய் நன்மை தராதனவாகும். நன்மை தரும் கோள்கள் அதிகமாக ஒளிவிடும்போது அது மிகவும் உகந்த அடையாளமாகும். ஆனால் சிறிதும் உகந்தது அல்லாத கோள்கள் பிரகாசிக்கும் போது அது அவ்வளவு நல்ல அறிகுறி அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல நம்ம சாஸ்திரத்துல பார்க்கும் பொழுது தெய்வீகமான அதாவது கோள்கள் என்று உண்டு. அதாவது 12 ராசிகள் இல்லையா? இந்த 9 கிரக அமைப்புகள்ல இதுல நல்ல கிரகங்கள் எதுன்னு சொல்லுவாங்க, சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் என்றும் உண்டு. சனி, செவ்வாய், ராகு, கேது இது எல்லாமே அசுப கிரகங்கள் தான். இதுல அதுக்கப்புறம் சூரியன் கூட
நன்மையும் சொல்ல முடியாது, தீமையும் சொல்ல முடியாது. ஆனா சூரியனும் வந்து அந்த அசுபத்துலதான் வருவார் ஆக்சுவலி. ஆனா சந்திரன், அடுத்து வந்து புதன், அதுக்கப்புறம் குரு, சுக்கிரன், இவங்க எல்லாமே சுபத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் அந்த 12 கட்டங்கள்ல வந்து உட்காரக்கூடிய நிலை வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்குன்னு சில ஸ்தானங்கள் உண்டு. அந்த பார்வைகள் 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, இப்படி பார்வைகள் என்று உண்டு. திரிகோண பார்வை இதெல்லாமே வந்து சாஸ்திர விதிகள்ல இப்ப நோக்கும் பொழுது எந்த கிரகத்தை, எந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தை நோக்குகின்றான். ஒரு சுப கிரகம் அசுப கிரகத்தை வந்து பவர்ஃபுல்லான இடத்துல இருந்து நோக்கினால் அந்த அந்த அசுப கிரகத்தினுடைய பவர் வந்து குறைந்து விடும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி அசுப கிரகம் வந்து ஒரு நல்ல இடத்துல போய் உட்கார்ந்து கொண்டு, அதாவது ஒரு சுப கிரகத்தினுடைய வீட்டுல உட்கார்ந்து விட்டால் அவனுடைய அந்த சுப கிரகத்தினுடைய பவரும் வந்து குறைந்து விடும் இல்லையா? இப்ப நம்ம வீட்டிலேயே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பௌதீகத்திலே நம்ம வீட்டுல வந்து ஒரு தெய்வீகமான நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய பவர் எப்படி இருக்கும்னா, அவரும் அந்த வீட்டுல வந்து எஜமானன் எனக்கூடிய நிலையில வந்து உயர்ந்தோங்கி இருந்தால் மட்டும்தான் இருக்கும். அதே அந்த வீட்டிலேயே வந்து ஒரு அசுர இயல்புடைய குணாதிசயம் விளங்கி இருந்தால் அந்த தெய்வீகமா இருக்கக்கூடிய அந்த குணாதிசயத்துல இருக்கிறவங்க வந்து ஒன்றுமே செய்யாமல் இருக்க வேண்டிய நிலை. இதை நாம பிராக்டிக்கலா நம்ம வீட்டுல பார்க்கக்கூடிய நிலைதான் இது இல்லையா? அது போல இந்த கிரக அமைப்புகள் கூட சனி, எஸ்பெஷலி சனிதான் வந்து அதாவது அதிகமாக ஒரு வீட்டுல தங்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? 2.5 ஆண்டுகள் இருப்பான் அவன் அந்த நிலையில இருந்து கொண்டு நிறைய பேர் வந்து 7.5 சனி, அஷ்டம சனி இல்லையா? சோ இந்த அர்த்தாஷ்டம சனி இதெல்லாமே சொல்லுவாங்க. சோ இந்த சனிகள் இந்த நிலையில் அப்படின்னா அவன் 4வது இடத்துலயும் 8வது இடத்துலயும் மற்றும் 12, 1, 2 இந்த இடங்களில் நம்ம ராசிக்கு ஏற்றவாறு அவன் உட்கார்ந்தால் என்றால் இது எல்லாமே வந்து அவன் வந்து நமக்கு நன்மையான பலன்களை கொடுப்பானா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஆனா சனி கிரகத்தினுடைய ஆதிக்கத்துல நாம வாழும் காலகட்டத்துல வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நிறைய படிப்பினைகள் வரும். நிறைய பேர் ஞானத்தின் மார்க்கத்திற்கு, ஏன்னா நிறைய அதாவது மோசமான சூழ்நிலைகளை எல்லாம் வந்து எதிர்கொள்ளும் பொழுது இந்த தெய்வீகமான குணாதிசயங்கள் கொண்டவர்கள் வந்து அவர்களுக்கு நல்ல படிப்பினை எல்லாம் ஏற்படுத்தும். ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய மார்க்கத்தை எல்லாம் சனி பகவான் கண்டிப்பாக வந்து காட்டுவார். எஸ், இந்த சனி பகவான் வந்து அதாவது நல்ல ஒரு அதாவது ஒரு அசுர இயல்புகள் கொண்டதுதான் சனி கிரகம். செவ்வாயும் அதே மாதிரிதான் அதே மாதிரி வந்து செவ்வாயும் அதே மாதிரி பூமி காரகனாகிற செவ்வாயும் அதே மாதிரிதான். இந்த ராகு கேது சாயா கிரகங்களும் இரண்டுமே அதே போன்றுதான். இந்த மாதிரியான சுபாவத்தை கொண்டவர்கள். இவங்க எல்லாருமே நல்ல ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து விட்டால், அதாவது பகைமையை பெற்று, சில கிரகங்களுக்கு சில கிரகம் ஒத்து வரவே வராது. ராகு கேதுவுக்கு சூரிய சந்திரன் ஒத்து வராது. சோ அந்த மாதிரி இவங்களுக்கு பிறவியிலே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிரக அமைப்புகள் சில பேருக்கு கட்டங்கள் வந்து அமைந்து விட்டால், நம்ம அஸ்ட்ராலஜின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எஸ் நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அந்த கட்டங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்படுகின்றது. இப்ப நாம் எல்லாருமே ஒரு பிளான் பண்ணி சி செக்ஷன் எல்லாம் பண்றோம் இல்லையா? சிசேரியன் எல்லாம் முன்னெல்லாம் சடனா அதாவது நார்மல் டெலிவரி ஆகலன்னா சி செக்ஷனுக்கு போவாங்க, அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. பிளான் பண்ணியே வந்து சி செக்ஷன் பண்ணி எடுத்து, ஏன்னா பொண்ணு வந்து வலி தாங்க மாட்டா அப்படிங்கறது எல்லாமே நினைச்சு நாமளே என்ன பண்றோம், சி செக்ஷனை பண்ணிடுறோம். ஆனா உண்மையிலே அது எப்போ பிறக்கணும்னு இந்த கருத்தை நம்ம நல்லா நாம தான் நிர்ணயிக்கிறோம். நம்ம குழந்தை இந்த கட்டத்துல இருந்து பிறந்தால் நன்மையை கொடுக்கும் அப்படின்லாம் நாம வந்து ஜாதகத்தை பார்த்து செய்யறோம் நம்ம இல்லையா? இது எல்லாமே உண்டு. ஆனா இறைவன் எழுதி இருக்கக்கூடிய அந்த எழுத்து வந்து அதே கட்டத்துல வந்துதான் நிற்கும். அதை தான் நாம டிசைட் பண்ணுவோன்றதையும் நாம நன்னா புரிஞ்சுக்கணும். எதுவுமே நம்ம கையில கிடையாது. சோ நம்முடைய தலையெழுத்து வந்து ஏற்கனவே வந்து நாம செய்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு தாயினுடைய கருவில ஜனிக்கும் பொழுது இந்த கிரக அமைப்பு இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டு விட்டிருக்கிறது. அதனால நம்ம அதுக்கேற்ற பலன்களை தான் நாம பெறுவோம். எங்கே அசுப கிரகங்கள், இதே சனி வந்து அவனுடைய கிரக அமைப்புல உட்கார்ந்தால் அவனுக்குன்னு இருக்கக்கூடிய வீடு மகர கும்பத்துல உட்காரும் பொழுது கண்டிப்பா வந்து அவ்வளவு கெட்ட பலனை செய்யவே மாட்டான். சோ அவனுக்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுல இருக்கும் பொழுது அவர்கள் கெடு பலனை கொடுக்கவே மாட்டார்கள். சொந்த வீட்டை யாருமே கெடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதே போலதான் இவர்கள் அசுர இயல்புகளாக இருந்தாலும் இதெல்லாமே அஸ்ட்ராலஜில வரும்பொழுது இதெல்லாம் வருது. சோ இந்த கிரகங்கள் வந்து
நன்மை தரக்கூடிய கிரகங்களும் உண்டு, தீமை தரக்கூடிய கிரகங்களும் உண்டு. சோ தீய அறிகுறி காட்டும் கோள்களான, அதனால எப்பவுமே நம்ம சாஸ்திரத்திலேயே உட்கார்ந்து மூழ்கி போயிடக்கூடாது. இதெல்லாம் ஒன்லி ஃபார் கைடன்ஸ். நமக்கு ஒரு கெட்டது ஏதோ நடந்து கொண்டிருக்கின்றது என்ற பொழுது நம்ம ஒரு வழிகாட்டுதலுக்காக தான் வந்து சாஸ்திரத்தை நம்பனமே ஒழிய, சாஸ்திரம் என்ன சொல்கின்றதோ அதன் பிரகாரம் அதை பர்ஃபெக்டா சொல்றவங்க இந்த காலகட்டத்துல கிடையவே கிடையாது. 100% கிடையவே கிடையாது. நான் நிறைய இடங்கள்ல நான் இதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எஸ், இதுல எத்தனை வாட்டி சொல்லியிருந்தாலும் அதன் பிரகாரம் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஒன்லி ஃபார் கைடன்ஸ் தான். யாரோ ஒருத்தர் வந்து அந்த சூழ்நிலை ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். ஆனா 100% வந்து சாஸ்திரங்கள் வந்து பர்ஃபெக்டா சொல்றவங்க கிடையாது. ஆனா அந்த மாதிரி பர்ஃபெக்டா சொல்றவங்க இருந்தா அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அவங்க வந்து அப்படியே அந்த கட்டத்தினுடைய அமைப்பை வச்சு நம்ம பிறந்திருக்கக்கூடிய நேரம் இதெல்லாம் பர்ஃபெக்டா கொடுத்தோம்னாக்கா ஜாதகத்தை கணிப்பவர்கள் வந்து பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. ஆனா அந்த மாதிரி யாருமே வந்து உண்மையை வந்து எடுத்துரைப்பதும் கிடையாது. சில காலகட்டத்துல வந்து நமக்கு ஏதோ சங்கடம் வர்றதே வந்து சங்கடம் வரும், கண்டம் வரும் அப்படின்னு நம்பிடுவாங்க. ஆனா உண்மையிலே அது இன்னும் பெரிய ஆபத்து இருந்திருக்கும் அந்த இடத்துல. அதையும் அவர்கள் வந்து நமக்கு சொல்ல மாட்டார்கள். ஏன்னா நம்ம இந்த நிகழ்காலத்தை வந்து அதை எண்ணிக்கொண்டு நிகழ்காலத்தையும் நாம வந்து வருத்தி கொள்வோம். அதனால்தான் ஃபியூச்சருடைய ஜாதகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு நமக்கு மரணம் வரப்போகுதுன்னு நினைச்சா நம்ம மனசு அதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடக்கூடிய சுச்சுவேஷனை நாம கிரியேட் பண்ணிடுவோம் இல்லையா? சோ அதுதான் மனதனுடைய குவாலிட்டியே. மனமே மிகவும் பெரிய நண்பனும் கூட விரோதியும் கூட. அதனால எதிர்காலத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அது தெரிந்தால் நமக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச நிம்மதி கூட நமக்கு இல்லாமல் போய்விடும். அது அவசியமற்ற செயல். எது நிகழ வேண்டும் என்று பகவானுடைய அதாவது ஏற்றில் எழுதப்பட்டிருக்கின்றதோ அது எல்லாமே நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் எழுதப்பட்டிருக்கு. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். இங்க அந்த மாதிரி நிலைகள்ல தான் வந்து எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தீய அறிகுறி காட்டும் கோள்களான செவ்வாய் மற்றும் சனி மிக உயர்ந்த கோள்களான, அதாவது உகந்த கோள்கள் அப்படின்னா எப்பவுமே அடுத்தவர்களுக்கு நன்மையை, குரு நல்ல ஸ்தானத்துல உட்கார வேண்டும் ஒருவருக்கு, அப்பதான் அவங்களுக்கு வந்து கல்வி என்பது நல்லா இருக்கும். புதன் நல்ல ஸ்தானத்துல உட்கார வேண்டும் இல்லையா? அவனுடைய ஓன் வீட்லயும், அதாவது ரிஷபம் மற்றும் வந்து இதுல வந்து உட்காரும் பொழுது, இதுல கன்னியில உட்காரும் பொழுது அவன் வந்து நல்ல ஒரு பலனை எல்லாம் வழங்குவான். அதுவும் வந்து உட்காரக்கூடிய பொசிஷனையும் பார்க்கணும். சோ சில கிரகங்களுக்கு இந்தந்த நிலைகள்ல, லக்னத்துல இருந்து இந்தந்த நிலைகள்ல உட்கார்ந்தால் அவன் அந்த ராஜயோகம் வரக்கூடியது எல்லாமே உண்டு. இதெல்லாமே அவரவர்களுடைய பூர்வ ஜென்ம பலன்களுக்கு ஏற்றவாறு அமைய பெறுகின்றது. ஜாதகமும் கூட இதோட ரிலேட்டட் தான். ஆனா ஜாதகத்தையே நம்பிட்டு நாம உட்காரக்கூடாது, அது தவறு. சுபுதன். ஹரே கிருஷ்ண பிரபு. நம்ம ஒவ்வொரு வருஷம் பஞ்சாங்கம் காணிக்கும் போது அந்த வருஷத்துல என்னென்ன மாற்றங்கள் வரும், இன்க்ளூடிங் அரசியல், மழை, இடி, மின்னல், என்னென்ன சேதாரம், அது ஜெனரிக். அதான் அது மாதிரி காலாகாலமா நம்ம இருக்கு. அதே மாதிரி தந்தை தாய்க்கு என்ன கர்மான்றது மகனுடைய ஜாதகத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. தந்தை ஸ்தானம் வந்து ஜாதகமே ஒரு நாள் சொல்லிடலாம் மாதாஜி நீங்க எல்லாருக்கும். அப்படி இல்ல, தந்தை ஸ்தானம் என்பது ஒருவருடைய ஜாதகத்துல 9வது இடத்தை தான் தந்தை ஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த தந்தை ஸ்தானம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா தந்தை வந்து நல்லபடியா இருப்பார், நல்ல இதை வந்து கொடுப்பாருன்ட்டு. அதே மாதிரி தாய் ஸ்தானம் வந்து 4வது ஸ்தானம் என்று சொல்வார்கள். சோ இது ரெண்டுமே ஒருவருடைய ஜாதகத்துல வீக்கா இருந்துச்சுன்னா அந்த தந்தை தாய் வந்து மரணிக்கக்கூடியது. அது இளம் பிராயத்திலே சில பேருக்கு தாய் தந்தை மரணிப்பதும் உண்டு. அது அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை, அந்த குழந்தை பிறந்ததுனாலதாப்பா இப்படி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. சோ அவங்களுடைய கர்ம பலனும் அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெற வேண்டி இருக்கின்றது. மேலும் அந்த குழந்தைக்கான கர்மமும் அவ்வாறு இருந்திருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும். அந்த குழந்தைய சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா? இவன் தாய் தந்தையர் செய்த கர்ம பலனும் அவ்வாறே இருக்கின்றது. அதனால்தான் கர்ப்போதான சமஸ்தானம் அது பண்றாங்க இல்லையா? அது படி பிரகாரம் பண்ணணும். அப்பதான் அது நல்ல ஒரு மனநிலையில வந்து, அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு குழந்தையை வந்து பிறக்கிறதுக்கான முயற்சி செய்யும் பொழுது, அது நல்ல விதத்தில் செய்யும் பொழுது மட்டும்தான் நற்பிள்ளைகளை நம்மளால பெற முடியும். அதுக்குதான் பக்தியை வந்து தாய் தந்தையே ஃபர்ஸ்ட் பக்தியில இருக்கணும். அப்பதான் எதற்கு இந்த குழந்தை என்பதை உணரும் பொழுது பகவானுடைய பக்திக்காக இந்த குழந்தையை நாம வந்து பெற்றெடுக்க வேண்டும் என்ற பக்குவத்தை இது எத்தனை பேர் தெரிஞ்சு செய்திருக்கோம்? கண்டிப்பா கிடையவே கிடையாது இல்லையா? அதனால நம்ம கையில எதுவுமே கிடையாதுன்னு நினைச்சுட்டு வந்து பிளைண்டா போறவங்களும் உண்டு.
எஸ், அதுவும் கரெக்ட் தான். ஆனா அதுக்காக நம்ம வந்து எதையுமே புரிந்து கொள்ளக்கூடாது, தெரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய கால் போன போக்குல நம்ம போகவும் கூடாது இல்லையா? கைடன்ஸ் கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்பதான் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் நம்ம வந்து தவிர்க்க முடியும். உணரணும். அதற்கான பாதையும் பகவான்கிட்ட நம்ம கேட்டு பெறணும் இல்லையா? கேட்டல், யாசித்தல், இந்த செயலை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். உகந்த கோளான புகன், வியாழன் மற்றும் வெள்ளி போன்ற பற்பல நட்சத்திர கூட்டங்களை விட அதிக ஒளியுடன் மேம்பட்டும் சுடர்விடும் ஒளிந்தன. சோ ஒரு கிரக அமைப்பு ஒரு கட்டத்துல இருக்கும் பொழுது இந்தந்த ஸ்தானங்களை உட்காரும் பொழுது அந்தந்த ஸ்தானங்களில் அது பவர்ஃபுல். தன்னுடைய வீடு என்று சுய வீடும் உண்டு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் வந்து சுய வீடு உண்டு. அதுல அவனுடைய ஆட்சியாக உட்கார்ந்திருப்பான். சில வீடுகள் வந்து உச்சகட்டமாக ஒரு நிலையில உட்கார்ந்திருப்பான். ஜாதகத்தினுடைய பொதுவான விதிகள் இது எல்லாமே. சிறு பிராயத்துல என்னுடைய தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டு சிலது எல்லாமே நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இது எனக்கு ஜாதகம் பார்க்க அவ்வளவா தெரியாது. ஆனா எந்தெந்த நிலைகள், பேசிக் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, எது எங்க இருந்தா எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது மட்டும் பொதுவான விதி. ஆனா எல்லாத்தையுமே வந்து உற்று நோக்கிதான் நம்ம ஜாதகத்தை சொல்லணும். எல்லா கோள்களுடைய பார்வை எவ்வாறு செல்கின்றது அந்த காலகட்டத்துல, எந்த ராசி நடக்கிறது, எந்த புக்தி நடக்கிறது, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம வந்து கண்டிப்பா சொல்ல வேண்டும். பிளைண்டா ஜாதகத்தை கண்டிப்பா சொல்லவே கூடாது. அது சொல்பவர்களுக்கும் பாவம். தவறாக எடுத்து கிடைக்கக்கூடிய ஜாதகத்தினுடைய பலன் அந்த சொல்பவரையும் சேரும். அதனாலதான் பொய் உரைத்து ஜாதகத்தை சொல்லக்கூடியவனுடைய சில பேர் சொல்லுவாங்க, ஏன் ஜாதகம் சொல்பவர்கள் வந்து ரொம்ப வறுமையிலே இருக்காங்கன்னா அதற்கான காரணமும் இதுவும் தான். சோ பொய்மை என்பது ஜாதகத்தில் சொல்லவே கூடாது. சோ அது கேட்பவர்களும் மனசு உடைஞ்சு போயிடுவாங்க நடக்காதப்போ. அதே மாதிரி சொல்பவர்களும் அந்த பாவத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. சோ இதெல்லாமே அவங்களுடைய கர்ம பலன். சொல்லக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப அதாவது கரெக்டா இருக்கணும். பின்னோக்கி செல்வது போல தோன்றினும் இக்கோள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்கின்றன. எஸ், ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போகும். அதாவது 7 கிரகங்கள் எல்லாமே ஃபார்வர்ட்ல போகும். அதாவது மேஷத்துல இருந்து மிதுனம் வரைக்கும் சுத்தினாக்கா இந்த ராகு கேது மட்டும் உல்டாவாதான் சுத்தும். எப்பவுமே ஆப்போசிட் டைரக்ஷன் ரெண்டுமே. சோ முழு அண்டமும் இயற்கையின் 3 வித குணங்களின் கீழ். சோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு இல்லையா? தெய்வீகமான குணங்கள். இப்போ குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல அவன் உட்காரக்கூடிய குருவுடைய ஸ்தானம் பொறுத்துதான் அசுர குருவா இல்ல வந்து நல்ல அதாவது தெய்வீகமான குருவா என்று கூட சொல்லக்கூடியது எல்லாமே உண்டு. சோ உண்மையிலே நம்ம வந்து அந்த குணாதிசயங்களும் வந்து இன் ஜென்ரலா குரு, அதுக்கப்புறம் புதன், சுக்கிரன், இது எல்லாமே வந்து ரொம்ப சுபமான கிரகங்கள். அது எல்லாமே தெய்வீகமான குணங்களை கொண்டது. சோ 3 விதமா அதுங்களுக்கும் குணங்கள் உண்டு. அசுர குணங்கள் வந்து அந்த ராகு கேதுக்கும் உண்டு. ஆனா ராகு சில ஸ்தானங்கள்ல உட்காரும் பொழுது அவன் வந்து வாரி வழங்குவான். அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பற்றி. சில பேரை வந்து வாழ்க்கையில வந்து தள்ளி கீழே விட்டுடுவான். சோ அந்த மாதிரியான நிலைகள் உண்டு. ராகு ஞானத்தை வழங்குபவன் கேதுதான், ராகு கிடையாது. ராகு எப்படிப்பட்ட சுபாவம்னா ஒரு நிலை கொள்ள மாட்டான். அவனுடைய புத்தி எப்படின்னா எவ்ரி மொமெண்ட் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும், பிளக்சுவேட்டிங். அந்த மாதிரி ஒரு குணாதிசயத்துல அந்த திசை நடக்கும் பொழுது அந்த மனிதர் அவ்வாறே நடந்து கொள்வார். இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் அந்த மனுஷன் வந்து இப்படி நடக்கிறான் அப்படின்றது, நல்லா இருந்த மனுஷன் ஏன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு நல்லா நம்ம பேசுறோம் இல்லையா? இது எல்லாமே அவரவர்களுடைய கர்ம பலன். அதுக்கேற்றவாறு அந்த கிரக அமைப்புகளுடைய செயல்பாடுகள் இது எல்லாமே உண்டு. அதனால்தான் பகவானுடைய பாதத்தில் நாம் சரணாகதி அடைந்தால் இந்த தேவர்கள் எல்லாம் பகவானிடத்தில் தான் இருக்கிறார்கள் இல்லையா? நவ கிரகங்களும் அவருடைய பாதங்களில் தான். அதனால அவருடைய கட்டளைக்கு தான் ஏற்றவாறு தான் இவர்கள் எல்லாம் செயல்படுகிறார்கள். பழைய அதாவது கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பெருமாள் கோயில்ல உங்களுக்கு நவகிரகங்களே இருக்காது. இப்ப கட்டக்கூடிய கோயில்கள்ல தான் நவகிரகங்கள் எல்லா மூர்த்திகளும் வச்சு நம்ம செய்யறோம் இல்லையா? பிற தேவர்களையும் வச்சு செய்யறோம். ஆனால் வெறுமனே பழைய கோயில்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா நவகிரகங்களே இருக்காது. அனைத்தும் அவரே என்பதால் தான் அதெல்லாம் இருக்கிறதே கிடையாது. ஆக்சுவலி இதை நாம தெரிஞ்சு கொள்ளணும். சோ சத்வ குணம் உள்ளவை இருப்பன எல்லாம் நன்மை தரும் உயிரினங்கள் எனப்படும். நல்ல நிலங்கள், நல்ல மரங்கள் முதலியன. இது கோள்களுக்கும் அதே மாதிரிதான். பல கோள்கள் நன்மை தருபவையாக கருதப்படுகின்றன. பிற கோள்கள் எல்லாம் நன்மை தராதவையாகவும் கருதப்படுகின்றன. சனி, செவ்வாய் நன்மை தராதனவையாகும். நன்மை தரும் கோள்கள் அதிகமாக ஒளிவிடும் போது அது மிகவும் உகந்த அடையாளமாகும். இப்ப சனி, அதாவது பாத்தீங்கன்னா சனியோ இல்ல ராகு கேதுவோ இவர்களுடைய ஆட்சி மேலோங்கி இருந்தால், அதுவும் அவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஸ்தானம் வந்து அதாவது மோசமான, இப்ப 6வது ஸ்தானம் விரோதி ஸ்தானம், அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டா நம்ம கிட்ட சும்மாவே அழைச்சிட்டு சண்டை போடுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா வரும்.
இல்லையா? அவங்களை எப்பவுமே நாம வந்து கெட்டவங்களாக தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் தள்ளப்படுகின்றது. அதனால ஒவ்வொரு ஜாதக அமைப்பு கட்டமும் அவரவர்களை கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அந்தந்த கட்டங்கள்ல அந்தந்த கோள்கள் வந்து அமர்கின்றன. எல்லாமே இன்டர் ரிலேட்டட் தான். சோ எந்த ஒரு சாஸ்திரங்களும் கூட வந்து வேதங்களோடையும் நம்முடைய கர்ம பலன்கள் எல்லாமே ஒன்றுக்கொண்டு பின்னி பிணைந்தவைதான். ஆனால் சிறிதும் உகந்தது அல்லாத கோள்கள் பிரகாசிக்கும் போது அது அவ்வளவு நல்ல அறிகுறி அல்ல, இல்லையா? இப்போ செவ்வாயோ இல்லை வந்து ராகு கேதுக்கோ வந்து ஆட்சியை கொடுத்தால் எப்படி இருக்கும்? அதுவும் அவன் வந்து ஒரு அதாவது அவனுக்கு விரோதி யாரு? சூரியனும் சந்திரனும் அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டான்னா கஷ்ட காலம்தான் அது அந்த ஜாதகருக்கு. அதனால நம்ம ஜாதக அமைப்பு கொண்டு இப்போ ஈவந்தோ இந்த பிரபஞ்சத்துக்கே இப்ப மகாபாரத போருக்கு முன்னாடி வந்து திருதராஷ்டிரன் வந்து ஜெய்மினி முனிவரை அவர் அழைச்சி இந்த போர்னுடைய விளைவு என்ன நடக்கும் என்பதை வந்து பொதுவான பலன், அதாவது இந்த ராஷ்டிரம் எவ்வாறு வந்து இருக்கும், இதனுடைய முன்னேற்றம் எவ்வாறு இருக்கும், இப்படி எல்லாமே ஆட்சி புரிபவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து நிர்ணயிப்பார்கள். அதனால்தான் ஆட்சி புரிபவர்களுடைய ஜாதகமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதான் நல்ல நிலை வந்து அந்த ராஷ்டிரம் வந்து அதாவது அந்த நாடு வந்து முன்னேறும். ஆட்சி புரிபவர்களுடைய ஜாதகம் கூட ப்ராப்ளமா இருந்தா அந்த ராஷ்டிரமும் வந்து கண்டிப்பா முன்னேறாது. எல்லாமே ரிலேட்டட் தான். சோ திருஷ்டவான் ஏன்னா அவன் ஆளக்கூடிய விதமும் அவ்வாறே இருக்கும். அவனுடைய கிரக அமைப்பு ஏற்றவாறு அவனுடைய செயல்பாடுகள் அமையப்பெறும். அதனால அந்த ராஷ்டிரத்தை அவன் வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய சக்தியும் அவனுடைய செயல்பாடில் இருக்கின்றது. இல்லை என்றால் அழிவான பாதையை நோக்கி இட்டு செல்லக்கூடிய செயலும் வந்து அவனுடைய ஜாதக அமைப்பிலே உள்ளது. அதனாலதான் சில பேர் இப்ப இந்த இந்த எலெக்ஷன் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த அஸ்ட்ராலஜி எல்லாம் கூட வந்து கணிப்புகள் எல்லாம் கூட கொடுப்பாங்க. நம்ம எல்லாம் கூட நியூஸ் சேனல்ல பார்த்திருப்போம், இல்லையா? இன்னார் வந்தால் இந்த நாடு வந்து இப்படி இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்தையே அலசி ஆராய்ந்திருப்பார்கள். சோ அப்படி எல்லாமே ரிலேட்டட் உண்டு. அதுல வந்து அட்லீஸ்ட் 50 to 60% அவங்க சொல்றது 100% நடக்கும். சோ மீதம் இருக்கிறதெல்லாம் பர்ஃபெக்டா நடக்கணும். கணிப்பவர்களுடைய அதாவது அவங்களுடைய வாக்கு சுத்தம் இதை வச்சுதான் நம்ம வந்து அதை எடுத்துக்க முடியும். திருஷ்ட்வான்யாம்ஷ மகோத்பாதான் அதத்வக்ரித பிரஜாஹ பிரம்மம் புத்ரானுருதே பீதா மேனிரே விஸ்வ சம்பஸ்வம். மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருஷ்ட்வான்யாம்ச மகோத்பாதான் அதத்வரித பிரஜாஹ பிரம்மபுத்ரா நிருதே பீதா மேனிரே விஸ்வசம்சவம். திருஷ்ட்வா பார்த்த பிறகு, அஞ்ஞான் மற்றவர்கள், மேலும் மற்றும், மகா சிறந்த, உத்பாதான் தீய அறிகுறி, அதத்தத்வவிதா ரகசியத்தை அறிந்து கொள்ளாமல், ஆற்றல் வாய்ந்தவற்றின், பிரஜா மக்கள், பிரம்மபுத்திரான் பிரம்மாவின் புத்திரர்கள் 4 பிள்ளைகள், ருதே தவித்து, பீதா பயத்துடன், மேனிரே எண்ணம், விஸ்வசம்ஸ்லவம் அண்டத்தின் சேர்மான ஆக்கச்சிதைவு. மொழிபெயர்ப்பு: பல தீய காலங்களின் அறிகுறிகளை குறிப்பிட்டதும் திதியின் பிள்ளைகளான ஜெயன் விஜயனின் பிறப்பையும் வீழ்ச்சியையும் அறிந்த பிரம்மாவின் 4 புதல்வர்களை தவிர அனைவரும் பயத்தால் பீடிக்கப்பட்டனர். அவர்கள் இந்த ஆற்றல்களின் இரகசியத்தையும் அறியவில்லை. ஆயினும் இந்த பிரபஞ்சம் உருக்குலைய போகிறது என்று எண்ணினார்கள். பொருளுரை: பகவத்கீதையின் 7ஆம் அதிகாரத்தின்படி இயற்கையின் சட்டங்கள் விதிமுறையிலிருந்து வழாதவனாக உள்ளதால் வாழும் உட்பொருள்களால் அதை மேம்படுத்தி வலியுறுத்துவது இயலாதது. யார் முழுவதுமாக தன்னை கிருஷ்ணரிடம் சரணாக தந்து கிருஷ்ணரின் உணர்வு நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே காக்கப்படுவார்கள் என்பதும் விளக்கப்பட்டுள்ளது. 2 பெரிய அசுரர்களின் பிறப்பினால்தான் பலவித இயற்கை தொல்லைகள் ஏற்பட்டன என்பதை பாகவதத்தின் வர்ணனைகளிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். முன்பே வர்ணிக்கப்பட்டது போல மறைமுகமாக புரிந்து கொள்ளப்படி வேண்டியது என்னவென்றால், பூமியில் தொடர்ந்து தொல்லைகள் ஏற்படும் பொழுது தீய அறிகுறி, அதாவது சில அசுர சக்திகளுடைய மக்களோ அல்லது அசுரகுணம் நிறைந்த மக்களோ பிறந்திருக்கிறார்கள் அல்லது அதிகரித்திருக்கிறது என்பதாகும். முந்தைய நாட்களில் திதிக்கு பிறந்த 2 அசுரர்கள் மட்டுமே இருந்தனர். ஆயினும் பல தொல்லைகள் இருந்தன. தற்போது இந்த தனி சிறப்புள்ள கலியுகத்தில் இந்த தொல்லைகள் எப்போதும் தெரிகின்றன.
அவை அசுர சக்திகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவிற்கு அதிகரித்திருப்பதை குறிக்கின்றன. அதிகரிக்கும் அசுர சக்திகளின் தொகையை கண்காணிக்க வேதகால நாகரிகம் சமூக வாழ்வில் பலவித விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் கட்டளையிட்டிருக்கிறது. அதில் முக்கியமானது என்னவென்றால் நல்ல குழந்தைகளை பெற கருவை தானம் செய்யும் முறையாகும். பகவத்கீதையில் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வேண்டத்தகாத மக்கள் தொகை வர்ணசங்கர இருப்பதால் இந்த முழு உலகமும் நரகமாக தோன்றும் என்று கூறினான். மக்கள் உலகில் அமைதியில் பெரிதும் ஆர்வம் உடையவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் கருதானம் எனப்படும் சமய சடங்கு இல்லாமலே பல வேண்டத்தகாத குழந்தைகள் பிறக்கின்றன. திதிக்கு பிறந்த இரு அசுரர்களும் இத்தகையோரே ஆவர். திதி தான் கொண்ட இச்சையின் காரணமாக தீய நேரத்தில் தன் கணவனுடன் புணர அவரை வற்புறுத்தினாள். அதனால் தொல்லைகள் தருவதற்காக அந்த இரு அசுரர்களும் பிறந்தனர். நல்ல குழந்தைகளை பெற புணரும் பொழுது ஒருவர் நல்ல குழந்தைகளை பெறும் முறையை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வீட்டுக்குரியவர் வேதத்தின் வழியை பின்பற்றினால் பின்னர் நல்ல குழந்தைகளை பெறுவர். அசுரர்கள் பிறக்காமல் தானாகவே உலகில் அமைதி நிலவும். சமூக அமைதிக்காக வாழ்வில் நாம் விதிமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் நாம் அமைதியை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் இயற்கை சட்டங்களின் வலுவாத எதிர்ப்பு செயல்களை நாம் அனுபவிக்கப்படி நேரும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கி ஜெய். அழகான பொருளுரை. அதாவது நாம குழந்தை பெறக்கூடிய விதம் நம்முடைய அதாவது ஒரு ஆண் பெண்ணுடைய புணருதலும் கூட அதாவது சாஸ்திர விதிகள் பிரகாரம் இருக்க வேண்டும். அவர்கள் பிள்ளை பெறக்கூடிய அந்த மனோபாவமும் எவ்வாறு இருக்க வேண்டும். நமக்கு பிள்ளை பிறந்தால் பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய பக்குவத்தை உடைய பிள்ளையை பகவான் நமக்கு வழங்கட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை கொண்டுதான் அவர்கள் அந்த மனசு பக்குவம். எந்த உணர்வில் நாம புணர்கின்றோமோ அந்த நிலையில் தான் குழந்தையும் அவதரிக்கும் என்பதை கருத்தை இந்த பொருளுரையில அதாவது சில பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறார். அதனால்தான் அந்த காலகட்டத்துல தாய் தந்தையர் அதாவது சாஸ்திர விதிகள் பிரகாரம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே வழி வழியா அந்த மாதிரிதான் செய்துட்டு வந்தாங்க. ஆனா இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல அது இன்னும் பின்பற்றுவது என்பது சில குடும்பங்கள்ல தான் இருக்கும், எல்லா குடும்பங்களுமே கிடையாது. அட்லீஸ்ட் அந்த மாதிரி குடும்பங்களையாவது ஒரு நல்ல ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த குடும்பம் பெறுகின்றது. திருஷ்டுவான்யாம்ஷ மகோத்பாதான் அதத்வரித பிரஜாஹ பிரம்மபுத்ரானுருதே பீதா மேனிரே விஸ்வ சம்பஸ்வம். திருஷ்டுவா பார்த்த பிறகு, அந்யாத் மற்றவர்கள், சா மற்றும் மகா சிறந்த, உத்பாதான் தீய அறிகுறி, அதத்தத்வவிதா ரகசியத்தை அறிந்து கொள்ளாமல், அதாவது ஆற்றல் வாய்ந்தவற்றின், பிரஜா மக்கள், பிரம்மபுத்ரான் பிரம்மாவின் புத்திரர்கள் 4 பிள்ளைகள், ருதே தவிர்த்து, பீதா பயத்துடன், மேனீரே எண்ணம், விஸ்வ சம்பல்வம் அண்டத்தின் சேர்மான ஆக்கச்சிதைவு. பல தீய காலங்களின் அறிகுறிகளை குறிப்பிட்டதும் இதுவரைக்குமே அபசகுணங்களை பற்றி தான் நாம வேற ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தோம். திதியின் பிள்ளைகளான ஜெயா விஜயனின் பிறப்பையும் வீழ்ச்சியையும் யார் அறிவார்கள்? வெறுமனே இந்த 4 குமாரர்கள் தான் அறிவார்கள். சாபத்தை வழங்கியவர்கள் அவர்தான் இல்லையா? அதை பகவான் மேலும் எவ்வாறு அவர்கள் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதை அவரும் செயல்படுத்தினார். நீங்கள் 3 பிறவிகள் எடுக்கணும்ட்டு. அனைவரும் பயத்தால் பீடிக்கப்பட்டனர். வேற யாருக்குமே இந்த செயலுடைய இது தெரியாது. ஆனால் பிரம்மா எடுத்துரைத்த பிறகு அவர்களும் அதை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் இந்த ஆற்றலின் ரகசியத்தை அறியவில்லை. ஆயினும் இந்த பிரபஞ்சம் உருக்குலைய போகின்றது, அழிவு ஏற்பட போகின்றது என்பதை மட்டும் அவர்கள் எண்ணினார்கள். ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கி ஜெய். பகவத்கீதையின் 7ஆம் அதிகாரத்தின்படி இயற்கையின் 7th சாப்டர் நம்ம போனோம்னா, இயற்கையின் திட்டங்கள் அதாவது இயற்கையின் சட்டங்கள் விதிமுறைகளிலிருந்து வழானதாக அதாவது வழுவாததுன்ற அர்த்தம். இந்த இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. உள்ளதால் வாழும் உள் பொருள்களால் அதை மேம்படுத்தி இல்லையா, நாம் எல்லாருமே உயிர் வாழிகள், அதை இன்னும் நம்முடைய வாழ்க்கையில நெறிமுறைப்படுத்தி வலியுறுத்துவது இயலாதது. யார் முழுவதுமாக தன்னை அதாவது நம்ம அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம சொல்றது ரொம்ப கடினமானதுதான். ஆனா சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் கண்டிப்பாக நாம எடுத்துரைக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சிறியவர்களை நல்முறையில் வழி நடத்த வேண்டும்.
அதை அப்படி நமக்கு ஒரு அட்வைஸ் கிடைச்ச போது யார் அதை முழுமையாக தன்னை கிருஷ்ணரிடம் சரணாக தந்து கிருஷ்ணரின் உணர்வு நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து ரட்சிக்கப்படுகிறார்கள், காக்கப்படுகின்றார்கள் என்பதும் விளக்கப்பட்டிருக்கு இல்லையா. யாரெல்லாம் பகவானிடத்தில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களை பகவான் கண்டிப்பாக ரட்சிக்கிறார் இல்லையா. ஆனா அதே வந்து ஒரு பொறாமை இந்த மாதிரி தீயோர்களா இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து பகவானை இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் போது அவதூறு செய்கிறார்கள், அவர்களுடைய உண்மை நிலையை வந்து உணர்வதும் கிடையாது. 2 பெரிய அசுரர்களின் பிறப்பினால் தான் பலவித இயற்கை தொல்லைகள் ஏற்பட்டன என்பதை பாகவதத்தின் வர்ணனையிலிருந்து நாம வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. முன்பே சொன்னது போல மறைமுகமாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பூமியில் தொடர்ந்து தொல்லைகள் ஏற்படும் பொழுது எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு வந்து ஆதி தெய்வம் இல்லையா, அதாவது மும்மடங்கு துயரங்கள்ல ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் இல்லையா. இந்த ஆதி தெய்வீகம் என்பது இயற்கை சீற்றங்கள் இல்லையா. அப்படிப்பட்ட தீய அறிகுறி ஏதாவது சில அசுர சக்திகளுடைய மக்களோ அல்லது அசுர குணம் நிறைந்த மக்களோ பிறந்திருக்கிறார்கள் அல்லது அதிகரித்திருக்கின்றது என்பதாகும். மகாபாரத காலத்திலும் அதே நிலைதான் இருந்தது. மக்களோ அதாவது முந்தைய நாட்களில் திதிக்கு பிறந்த 2 அசுரர்கள் தவிர வேறு யாரும் அந்த காலகட்டத்தில் இல்லை. ஆனா இப்போ வந்து அசுர இயல்புடையவர்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதிகமாக வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தனி சிறப்புள்ள கலியுகத்தில் இந்த தொல்லைகள் எப்பொழுதுமே தெரிகின்றன. இந்த தொல்லைகள் இப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனா அது தொல்லைகளாக நாம அதாவது புரிந்து கொள்ளாத வரைக்கும், எது வரைக்கும் நாம் அஞ்ஞானத்தில் விழுந்து கொண்டிருக்கின்றோமோ, எதற்காக நாம் இந்த இடத்துல அவஸ்தைப்பட்டு இருக்கோன்றது கூட நமக்கு தெரியாம தான் நாம அவஸ்தைப்பட்டுட்டே இருப்போம். ஆனா நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன், நாம நடந்து கொள்ளக்கூடிய இந்த சுபாவம் நடத்தை, இதனுடைய விளைவுகள் தான் நாம் இன்றைக்கு அவஸ்தையாக கருதுகின்றோம். அதே வந்து பக்குவமடைந்த மனிதர்கள் இதெல்லாம் நம்முடைய பிறவி பலன், இதை நாம கடந்து செல்லதான் வேண்டும், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை இருந்தால் போரும் என்று அவரிடம் யாசிப்பார்கள். இது ஒவ்வொருத்தருடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நிகழக்கூடிய ஒன்று. மேலும் அவை அசுர சக்திகளின் எண்ணிக்கையை குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து அதிகரித்திருப்பதை குறிக்கின்றன. எங்கெல்லாம் வந்து அநீதி வந்து தழைத்தோங்கி இருக்கின்றதோ அங்கெல்லாம் அசுர இயல்புகள் வந்து மேலோங்கி இருக்கின்றது என்பது பொருள். அதிகரிக்கும் அசுர சக்திகளின் தொகையை கண்காணிக்க வேத கால நாகரிகம் சமூக வாழ் பலவித விதிகளை, ஒழுங்குமுறைகளை கட்டளையிட்டிருக்கிறது. அதில் முக்கியமானது என்னவென்றால் குழந்தைகள் பெற கருவை தானம் செய்யும் முறையாகும். அதுதான் கர்ப்பதான சம்ஸ்காரம். குழந்தை எப்பொழுது பிறக்க வேண்டும், எவ்வாறு வந்து அந்த புணருதல் செய்ய வேண்டும், இது எல்லாமே வந்து எந்த மனநிலையோடு ஒரு கணவன் மனைவி இருவருமே ஒன்றாக இணைய வேண்டும் என்பதெல்லாம் வந்து சாஸ்திர விதிகள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் வழியில் தான் வந்து ஒருவர் வந்து சென்றால் அந்த குழந்தைகள் வந்து தெய்வீகமான நிலையில் வந்து கொள்ளக்கூடிய, அதாவது தெய்வீக குணாதிசயங்களை கொண்டு அந்த குழந்தை வந்து இன்னும் அதனுடைய வாழ்க்கை நெறிமுறைகளையும் வந்து பக்குவமாக ஏற்று செல்லக்கூடிய பாக்கியத்தை வந்து அந்த குழந்தை பெறுகின்றது. இல்லை என்றால் அசுர இயல்புகளோடையே அந்த குழந்தை பிறந்து மேலும் தாங்கள் மட்டும் அனுபவிக்கிறது கிடையாது, தன்னுடைய தாய் தந்தையருக்குமே நிம்மதியற்ற நிலையை தான் அந்த குழந்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பகவத்கீதையில அர்ஜுனர் கிருஷ்ணரிடம் வேண்டத்தகாத மக்கள் தொகை இல்லையா, வர்ண சங்கராவை பத்தி, வர்ண கலப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் 1st சாப்டர்லயே வருது. இந்த போர்ல வந்து அழிவை வந்து சந்தித்தால் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் வந்து ரட்சிக்க முடியாது. அந்த பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல், அதாவது தேவையற்ற ஜனத்தொகை, அவங்க கலங்கப்படும் பொழுது தேவையற்ற ஜனத்தொகை ஏற்பட்டு அதனால வந்து பிள்ளைகள் வந்து அவங்கள வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படிங்கிற வருங்கால சந்ததியர் வந்து ரொம்பவுமே கடினமான நிலை இருக்கும் என்பதை எல்லாம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. யார் வீட்லயோ பாத்திரம் உருள்கின்றது. அண்ட் ஹம்ப்லி ரிக்வெஸ்டிங் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. பாக்யலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இந்த உலகம் முழுவதும் நரகமாக தோன்றும் என்று கூறினான் இல்லையா வர்ண சங்கரா. இந்த குழந்தைக்கு, அதாவது அப்படிப்பட்ட குழந்தைகள் வழி தவறி செல்லும் பொழுது அவர்களுடைய மூதாதையர்களுக்கெல்லாம் கருமாதிகள் எல்லாம் வழங்காமல் அவர்களும் சதா நரக உலகத்தில் வந்து உழண்டு கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட பித்திருக்கள் வந்து சாபத்தை தான் வாரி வழங்குவார்கள். அவர்களுக்கு அவிர்வாகம், 1 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம திதி கொடுக்கிறோம் இல்லையா, அந்த திதி எதுக்கு கொடுக்கிறோம்? நாம வந்து அவர்களோட அந்த திதி பகவானுக்கு தான் நம் நைவேத்தியமாக கொடுக்கின்றோம். பகவானும் அதை ஸ்வீகரித்து, நீங்க இந்த திதி கூட ஸ்ராதம் போனாலே அங்க பகவானுடைய நாமங்கள், விஷ்ணுடைய நாமங்கள் மட்டும்தான் சொல்லி அர்ப்பணிக்கப்படும்.
அவை அனைத்துமே பகவானுக்காக அர்ப்பணிக்கும் பொழுது அவரும் அதை ஏற்று நம்முடைய மூதாதையர்களுக்கு பாவ விமோசனத்தை கொடுக்கிறார். அதனால் அவர்களும் கரை சேர்கிறார்கள். இல்லை என்றால் அந்த நரக உலகத்தில் எப்பொழுதுமே அவர்கள் உழண்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். அதனால்தான் நம்ம திதியை கண்டிப்பாக இதற்கு எந்த நிலை இருந்தாலும் திதி வழங்கித்தான் ஆக வேண்டும். நம்ம பிராமணரோ சத்திரியனோ இந்த சமுதாய பிரிவு கணக்கே கிடையாது. எல்லாருமே இது செய்ய வேண்டிய ஒன்று. இந்த முழு உலகமும் நரகமாக தோன்றும் என்று கூறினான். மக்கள் உலகில் அமைதியில் பெரிதும் ஆர்வம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கருதானம் எனப்படும் சமய சடங்கு இல்லாமலே பல வேண்டத்தகாத குழந்தைகளும் பிறக்கின்றன இல்லையா? எல்லாருமே அந்த சாஸ்திர சம்பிரதாயம் பிரகாரம் குழந்தைகள் பெறுவது கிடையாது. திதிக்கு பிறந்த இந்த இரு அசுரர்களும் அத்தகைய காலகட்டத்தில் உருவானவர்கள் தான் இல்லையா? அதாவது தீய நேரத்திலும் தன் கணவனுடன் புணர அவள் வற்புறுத்தினாள். அதனால் தொல்லைகள் தரக்கூடிய இரு குழந்தைகளை அவரை ஈண்டெடுக்கிறாள். அதனால ஒருவர் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வீட்டுக்குரியவர் வேதத்தின் வழியை பின்பற்றினால் நல்ல குழந்தைகளை பெறுவர். அசுரர்கள் பிறக்காமல் தானாகவே உலகில் அமைதி என்பது நிலவும் இல்லையா? இதெல்லாம் இந்த பண்பாட்டு முறையை நாம சரிவர நம்ம இட்டு செல்லும் பொழுது அந்த அவங்களுக்கு எல்லாமே அறிவுரையும் வழங்க வேண்டும் இல்லையா? அவர்களுடைய மனநிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சமூக அமைதிக்காக வாழ்வில் நாம் விதிகளை பின்பற்றவில்லை என்றால் நாம் அமைதியை எதிர்பார்க்கவே முடியாது இந்த பிரபஞ்சத்தில். இன்னும் சொல்ல போனால் இயற்கை சட்டங்களின் வலுவாத எதிர்ப்பு செயல்களை நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். whenever we go against the nature will always punish us இல்லையா? நாம் இயற்கைக்கு எதிராக என்னென்ன செய்கின்றோமோ அவை அனைத்தும் நாம மீண்டும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் அந்த தொல்லைகளை. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருப்யஸ்ச கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा.